ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு திருமதி கணேசராஜ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க லைவ் எப்படி போகிறதுன்னு. வாங்க லைவ் எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் தொட்டுக்காங்க. ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்ட்டு லைவ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுங்கள். லைவ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். சர்ச் கொடுத்தீங்கன்னா லைவுக்கு வந்து நிறைய ஆப்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் என்ன தொடுறீங்கன்னா PRISM லைவ் ஸ்டுடியோன்னு ஓப்பன் பண்ணிக்கோங்க. 27 MB தான். நீங்கள் ரொம்பலாம் நெட்டு வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்போ வேகமாக இன்ஸ்டால் ஆகு. பார்த்தீங்கன்னா சொன்னோன்னே ஆயிடுச்சு இன்ஸ்டால். பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆயிடுச்சு. நீங்கள் ஃபோல்டருக்குள்ளே போய்ட்டு அந்த ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் ஓப்பன் பண்ணோன்னே இப்படி தான் உங்களுக்கு ஃபோல்ட் ஆகும். ஃபோல்ட் ஆனோடனே நீங்கள் எதில் கனெக்ட் பண்ணுறீங்கன்னு கேட்கும். உங்கள்கிட்ட ஃபேஸ்புக்கில் ஐடி இல்லைன்னா கூகுளில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து ஃபேஸ்புக்கில் ஐடி இருக்குது, அதனால் நான் ஃபேஸ்புக்கில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பிக்சர் வரும். இது வந்து நான் உங்களுக்கு எப்படி ஒன்றுன்னா எப்படி செட்டிங்ஸ் பண்ணுறது, செட்டிங்ஸ் பற்றி நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு லைவ் போட்டிருந்தது. பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி கொடுத்துருங்க. ரெடி கொடுத்துட்டு நான் கோ லைவ் அந்த பட்டன் ஆன் பண்ண முடியாது. அந்த ஆப்பு ப்ளஸ் பட்டன் மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதை தொட்டிங்கன்னா மேலே எனேபிள் பண்ண சொல்லும். அந்த ஆப்பை எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணிட்டு இப்போ நீங்கள் கேம் லைவ் போடுறீங்கன்னா கேம் பற்றி போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் சாதாரணமாக லைவ் இவ்வளோ நாள் பண்ணல, இப்போ தான் பண்ணுறோம்னா நீங்கள் ட்ரைன்னு சொல்லி போட்டுக்கோங்க. நான் வந்து ட்ரைன் போட்டிருக்கேன். ட்ரைன் போட்டாலே மறுபடியும் உங்களுக்கு வந்து கோ லைவ் அப்படிங்கிறது வந்துடும். இப்போ வந்து நிறைய பேர் போடுவாங்க, 3 லைவ் போடுவாங்க. அதுக்காக தான் இந்த இதுலேயே லைவ் போட்டுக்கோங்க. கோ லைவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா லைவ் தானாக ஸ்டார்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து யூடியூப்பில் போய் பார்க்கலாம். உங்களோட ஃபோல்டரை தொட்டுக்காங்க. ஃபோல்டரை தொட்டிங்கன்னா நீங்கள் போட்டிருக்கிற வீடியோ இந்த லைவ் வந்து கரெக்டாக 2 நிமிஷம் கழித்து கரெக்டாக வந்துடும். அந்த லைவு இந்த லைவை முடிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் அந்த ஆப்புக்குள்ளே போய்ட்டு ஸ்டாப் கொடுத்தீங்கன்னா ஸ்டாப் ஆயிரும். இப்போ வந்து நீங்கள் போட்ட லைவ் வந்து இதாகுது. ஸ்டாப் கொடுத்தனால அந்த லைவ் வந்து அப்லோட் ஆகுது. பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆயிடுச்சு. கேலரியில் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகிருக்கும். என்ன அது? நீங்கள் சாதாரணமாக ஃபோட்டோக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவில் இருக்காது. நீங்கள் போய் கேலரிக்குள்ளே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா கேலரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. கேலரி ஓப்பன் பண்ணோடனே நீங்கள் வச்சுருக்க வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் சர்ச் பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்திருக்கும். இந்த லைவ் வீடியோ வந்து கேலரியில் அப்லோட் ஆகிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். டாடா, see you.
பாய்.